Praise the Lord, brothers and sisters. Welcome to Sunday Songs. இது உங்கள் கோல்டன் மைக்கேல் ஃபார்முலா. ஆயத்தமாயிரு. அந்தபடியே நீங்கள் நினையாத நேரத்தில் மனுஷகுமாரன் வருவார். ஆகையால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள் என்றார். லூக்கா 12ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். இன்றைக்கு உங்களை பார்த்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இன்றைக்கு என்னுடைய வருகையை குறித்து பேசுகிறவர்கள் குறைந்து கொண்டே இருக்கிறார்கள். என் ஆசீர்வாதங்களை குறித்து பேசும்போது என் பிள்ளைகள் அகமகிழ்வதைப் போல என் வருகையை நினைத்து அகமகிழாமல் இருப்பது என்னை வேதனைப்படுத்துகிறது. இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்பதை என் பிள்ளைகளுக்கு சொன்னாலும் அதை காது கொடுத்து கேட்பதற்கு ஆர்வமில்லை. இன்றைக்கும் என் வருகை இருக்குமே என்றால் என் பிள்ளைகள் என்னோடு வருவதற்கு ஆயத்தமில்லை. நீயோ அப்படி இராமல் என் வருகைக்கென்று உன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டிரு. இதோ நான் வருகிறேன். அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலனை கொடுக்கும்படிக்கு நான் சீக்கிரத்திலே கோடாகோடி தூதர்களோடும் எக்கால சத்தத்தோடும் வருகிறேன். நீ ஆயத்தப்படு. அநேகரை என் வருகைக்கென்று ஆயத்தப்படுத்து. ஒருவரும் என் வருகையின் நாளில் கைவிடாதபடிக்கு நீ காவலனாயிரு. ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய பிள்ளையாகிய இயேசுவின் வருகைக்கு என்னை ஆயத்தப்படுத்தும். அநேகரை ஆயத்தப்படுத்த என்னை பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.